நான் ஒருவனை அல்லவா தேடினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கூட்டம் இன்றைக்கு பெருமூச்சு விட்டு அழ போறோம். என்ன தெரியுமா? நீங்க திருவள்ளூர் மாவட்டத்தை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. இந்த திருவள்ளூர்ல எங்களை நம்பி நீங்க வைத்திருக்கிற ஜனங்களை நீர் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. 7வது எக்காலம் துணிக்கப்படும் பொழுது சகோதரி லீட் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல எல்லாம் அழுது புலம்பி கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து தேசத்துக்காக உத்தரவாதம் பண்ணுவோமா? 7வது எக்காலம்